நிறைய பேர் நினைக்கிறாங்க மரம் வெட்டுற வேலை வந்து இப்படி என்ன சொல்கிறது கேவலமாக நினைக்கிறாங்க. நம்ம உயிரை பணைய வச்சு நம்ம வெட்டோம். ஒரு வீட்டுக்கு மேலேயும் மரம் எல்லாமே சரிஞ்சு கிடக்குது. ஏன்னா அவங்க உயிர் பயம், தலையில் காற்றுல வந்து விழுந்துருமோ, நம்ம யாரையாவது இறந்து போயிடுவோமோ அப்படின்னு நினச்சி அவங்க பயந்து நம்மளை சூஸ் பண்ணுறாங்க. நம்ம மரத்துக்கு மேலே இறந்து வெட்டி நம்ம உயிரை பயம் இல்லாமல் நம்ம உயிருக்கு மேலே கஷ்டப்பட்டு வெட்டி கொடுக்குறோம். நிறைய பேர் கேவலமாக நினைக்கிறாங்க மரம் வெட்டு வேலை அப்படின்னு. நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா 1000 பேர் இருக்கீங்கன்னா அதில் 10 பேர் தான் மரம் வெட்ட முடியும். 1000 பேர் மேலே ஏற முடியாது. உங்களால் ஏற முடியும்னா ஒரு கமெண்ட்டை போடுங்க. யாரெல்லாம் வாரீங்களோ வாங்க வேலைக்கு ஏறி பாருங்கள் டெய்லி. அப்போ தான் நம்ம கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாண்டா கேவலமாக நினைக்கிறீங்களா, அதுதான். இன்றைக்கி வேலை முடிஞ்சு நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம வியூவர்ஸ்லாம் நிறைய கூடியாச்சு. ஒரு வீடியோ 2K வியூஸ் குறைஞ்சது போகுது. 2K 3K அப்படிலாம் போய்ட்டுருக்கு. கொஞ்சம் ஃபாலோவர் எல்லாமே நல்லா போகுது. ஆனால் ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் ஃபாலோவர்